நீங்கள் ஒரு பட்டிங் யூடியூப் கான்டென்ட் க்ரியேட்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அண்ட் தென் இன்ஸ்டாகிராமில் நிறைய ஒரு சூப்பரான ஒரு கிளியரான வாய்ஸோட நம்ம வந்து போஸ்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுற இந்த வயர்லெஸ் மைக் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் மறக்காமல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தான் நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் அப்கிரேடுங்க. ஆக்சுவலாக இப்போது வந்து நான் இந்த வயர்டு மைக் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுவுமே வந்து நான் வந்து நாட் பேட் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். திஸ் இஸ் ஆல்சோ குட். பட் வந்து அவ்வளோவா நாய்ஸ் கேன்சலேஷன் ஆகலை. ஸோ தட்ஸ் வை வி தாட் டு பை திஸ் ஒன் விச் இஸ் வயர்லெஸ் மைக்ரோஃபோன். அண்ட் நான் இனிஷியலாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது என்னென்னா இந்த மானோ அப்படின்ற பிராண்டில் இருந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதுக்கு அழகாக ஒரு பவுச் அண்ட் தென் இங்கே ஒரு கிளிப்போடவே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக ஒருத்தர் மட்டும் நம்ம இனிஷியலாக நம்ம வந்து vlog எடுத்து போடணும் அப்படின்னா திஸ் இஸ் ஓகே. பட் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறோம், காரில் பைக்கில் இந்த மாதிரி நிறைய ட்ராவல் பண்ணுறோம் அண்ட் கேங்காக சுற்றிட்டுருக்கோம் கரெக்டாக. ஸோ நம்மளோட ஜபா ப்ரோ இவங்க கூடலாம் நம்ம சுற்றிட்டுருக்கோம்ல, அதனால் வந்து நம்மளுக்கு ஒரு 2 மைக் இருக்க மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு ஒரு டிரான்ஸ்மிட்டர் அண்ட் 2 ரிசீவர் இருக்கும். ஸோ இதை வந்து லெட்ஸ் அன்பேக் திஸ் அண்ட் தென் வில் கெட் மோர் இன்டு இட். ஓகே, இதை வந்து நம்ம இப்போ அன்பேக் பண்ணிடலாமா? நம்ம குட்டியும் ஆர்வமாக வந்துட்டாங்க அன்பேக் பண்ணுறதுக்கு. அவருக்கு இந்த டப்பா இதெல்லாம் கொடுத்தாலே போதும். இவனுக்கு வந்து வெளியே போனால் தான் டாய்ஸ் கேட்பாங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே அந்த டாய்ஸை வச்சு விளையாடவே மாட்டான். இந்த டப்பா தான், இந்த டப்பாவை எப்படா பிரிப்பா, எப்படா நம்மளுக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அபிராமி படத்தில் வந்து லட்டுக்காக காத்திருப்பாங்களே, இதுதான் அது அவரோட இந்த டப்பா லட்டு. இது பேர் ஸ்டிக்கரான். அதான் இந்த ஆக்சுவலாக வந்து இந்த சொல்லுவாங்கள்ல நம்மளுக்கு வந்து இந்த மினிமமாக ஒரு குட்டி குட்டி விஷயத்தில் கூட ஹாப்பினஸை தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் லிட்ரலாக நம்ம வந்து இந்த குட்டி பசங்கக்கிட்ட வந்து கற்றுக்கலாம். இப்போ பாருங்களேன், இந்த டப்பாவை கொடுத்தோன்னே என்ன குதிக்கிறான்ட்டு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதை பற்றி நம்ம பார்த்துடலாம். இதில் வந்து நம்மளுக்கு 3 லெவல் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. அண்ட் தென் இது வந்து நம்மளுக்கு ஆண்ட்ராய்ட் கூட பேர் பண்ணலாம். ஸோ நான் வாங்கியிருக்க கலர் வந்து பிளாக். ஸோ இதிலையே நம்மளுக்கு ஒரு மைக் இருக்கிற மாதிரியும் இருக்குது. அது வந்து இன்னும் ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இதை பார்க்கலாம். டடா ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகே, ஸ்லோ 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 ஸ்லோ. ஓகே, பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் அப்கிரேட் ஆஃப் அவர் சேனல். ஸோ இது 2 மைக் இருக்குது. நான் ஒன்று, என் ஹஸ்பண்ட் ஒன்று, நான் ஒன்று, என் கேங் ஒன்று அப்படி வச்சுக்கலாம். அண்ட் இதில் வந்து நம்மளுக்கு சார்ஜ் போடுறதுக்கு போர்ட்டலும் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து நம்மளுக்கு சி டைப் சார்ஜர் தான். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு சி டைப் தானே மாறிடுச்சு. ஸோ சி டைப் சார்ஜர் தான். ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு எல்லா சார்ஜருமே நம்மளுக்கு வந்து கனெக்ட் ஆகும். ஸோ நம்மளுக்கு ப்ராப்ளமே இல்லை. 2 கொடுத்துருக்காங்க. 2மே நம்மளுக்கு ஒரே நேரத்தில் சார்ஜ் பண்ணுற மாதிரி. அதுதான் இதோட ஸ்பெஷலே. லுக். ஸோ நம்ம இங்கே பாருங்கள் 2 கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இங்கேயும் இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். இங்கே ஒன்று, அப்புறம் வேறு எதுக்கு பவர் 2, இங்கே ஒன்று. என்னங்க உள்ளே விட முடியல எனக்கு வந்து. நான் அப்படி தான் கொஞ்சம் மெஸ்ஸி டைப்.
நான் என் கேங்கு. ஸோ இதை நம்ம வந்து 1.5 hours சார்ஜ் பண்ணால் நம்மளுக்கு போதும். 6 hours வந்து நம்மளுக்கு ஸோ இதோட பேட்ரி பேக்கப் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இருந்தாலும் இது அன்பேக்கிங் வீடியோ தான். நான் ரிவ்யூ வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ அப்படின்னு உங்களுக்கு ரிவ்யூ வீடியோ வேணும் அப்படின்னாலும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நான் வந்து போடுவேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு இது நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆக்சுவலாக நல்லா பார்க்க அழகாக இருக்குது. அது வேணாம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த 2 மைக் ஆக்சுவலாக நான் இங்கே வந்துச்சு நான் பேசிகிட்டு இருக்கேன்ல. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு இங்கே 2 இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதையுமே நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம பேசிக்கலாம். பட் இதை விட இது ஈஸி டு ஹேண்டிலாக இருக்கும். ஸோ நம்ம இதை இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இதையும் நம்ம மாட்டிக்கலாம். இது இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னா நம்ம இதையும் இந்த மாதிரி நம்ம மாட்டிக்கலாம். ஸோ இது ஒரு ஃபோமில் வந்து ஸ்பாஞ்ச் மெட்டீரியலில் இருக்குது. இது வந்து அந்த ஃபர் மெட்டீரியலில் இருக்குது. நீ ஏலானா. ஓகே, ஸோ இது வந்து நம்மளுக்கு இப்போ ஆன் பண்ணி பார்த்துடலாமா? இப்போது இதில் இன்னொரு நம்மளுக்கு ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க. அது எப்படி நம்மளை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மேனுவல். ஸோ இப்போ உங்களுக்கு தெரியல அப்படின்னா இதையும் செக் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கூட எடுத்தோன்னே சைனீஸில் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். சைனீஸில் இல்லை, இங்கிலீஷில் தான் இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக நம்ம வந்து படித்து தெரிஞ்சுக்கலாம் தெரியல அப்படின்னா. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு வாரண்ட்டி கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ மந்த் வாரண்ட்டி அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ மந்த் பாவா 1 year வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ 1 year வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாமா? ஆன் பண்ணலாம். ஸோ நான் ஆன் பண்ணிவிட்டு நான் அதோட பிஃபோர் ஆஃப்டர் டெஸ்டிங் வீடியோவும் நான் இதில் இன்க்ளூட் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து டிரான்ஸ்மிட்டரை மாற்றியாச்சு. இப்போ அதை ஆன் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு இங்கே ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். ஸோ அதை லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி க்ரீன் கலர் லைட் எரியும். தெரியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ ரெண்டுமே வந்து என்னோடய வாய்ஸ் தான் கேட்கும். இப்போ 2 பேர் பேசுகிறதுமே நம்மளுக்கு கிளியராக கேட்கும். இன்னொருத்தங்க பேசுகிறாங்க அப்படின்னாலும் கிளியராக கேட்கும். கிருஷி ஏதாவது பேசு. இந்த மாதிரி என்ன மாதிரி? ஹலோ ஹாய் சொல்லு. ஹலோ ஹாய். ஸோ கிருஷி பேசுகிறது நான் பேசுகிறது இந்த மாதிரி 2 பேர் மாறி மாறி பேசினாலும் நம்மளுக்கு ரொம்பவே கிளியராக கேட்குது. ஸோ உங்களுக்குமே தெரியும். ஸோ இந்த வாய்ஸ் டிஃப்ரென்ஸ் ப்ரீவியஸாக நான் இந்த வயர்டில் நான் பேசினதுக்கும் அண்ட் தென் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். தென் இங்கே ஒரு கிளிப் மாடல் இருக்குது. ஸோ அதை வந்து இந்த நம்ம ஷர்ட்டில் இந்த மாதிரி நம்ம வந்து பின் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அப்படின்னாலும் நம்மளுக்கு நல்லாவே கேட்கும். இல்லைனா நம்ம வந்து ஜஸ்ட்டு இது வயர்டு ஆக்சுவலாக என்ன இருந்துச்சுன்னா நாங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்காக கழட்டி நாங்கள் கொடுத்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்துச்சு. அதனால இது ப்ளூடூத் அப்படின்றதுனால ஜஸ்ட்டு நாங்கள் இந்த மாதிரி மாறி கொடுத்து நாங்கள் வந்து ஸோ ஒருத்தர் லைக் மேன் ஆஃப் த மேட்ச் ஒருத்தர்கிட்டையும் அண்ட் தென் மாறி போகிறவங்களுக்கும் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். மேன் ஆஃப் த மேட்ச் ஒருத்தர்கிட்டையும் ஸோ இந்த மாதிரி மாறி நம்ம கொடுத்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 3 level ஆஃப் நாய்ஸ் கேன்சலேஷன் இதில் இருக்குது. இப்போ டிஃபால்ட்டாக நான் ஆன் பண்ணதில் இருந்து இப்போ level 1 கேன்சலேஷனில் இருக்குது. எனக்கும் தெரியாது, நீங்கள் தான் சொல்லணும் கமெண்டில். லெவல் இப்போ 2 ஃபேனுமே வந்து ஆனில் இருக்குது. ஸோ இந்த ஃபேனும் அண்ட் தென் இன்னொரு ஃபேனுமே அங்கே இருக்க ஒரு ஃபேனும் நம்மளுக்கு ஆனில் இருக்குது. ஸோ இங்கே வந்து திஸ் இஸ் level 1 ஆஃப் நாய்ஸ் கேன்சலேஷன். நம்ம இன்னொரு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது நம்மளுக்கு இங்கே இருக்க பட்டன் இருக்குல்ல, ஸோ அதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னே இங்கே வந்து நம்மளுக்கு 3 தடவை பிளிங்க் ஆகும். இப்போது 1 2 3. ஸோ திஸ் இஸ் level 3 now. ஸோ இப்போ வந்து level 3 ஆஃப் நாய்ஸ் கேன்சலேஷனில் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ level 3 ஆஃப் நாய்ஸ் கேன்சலேஷனில் இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்து வர்ற அந்த லெவல்ஸ்லையுமே நான் சொல்கிற டிஃப்ரென்ஸை வந்து நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த ஃபேனும் அண்ட் தென் இன்னொரு ஃபேனுமே அங்கே இருக்க ஒரு ஃபேனும் நம்மளுக்கு ஆனில் இருக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு என்னென்னா இந்த சாம்பிள் வீடியோ வேணும்னா நீங்கள் வந்து ஜஸ்ட்டு செக் பண்ணுங்கள். ஸோ இந்த ஃபேனும் அண்ட் தென் இன்னொரு ஃபேனுமே அங்கே இருக்க ஒரு ஃபேனும் இப்போ வந்து level 2 நாய்ஸ் கேன்சலேஷனில் இருக்குது. ஆக்சுவலாக வந்து நான் level 3 ஆஃப் நாய்ஸ் கேன்சலேஷனில் இருக்குது.
ஓகே. இப்போ வந்து நீங்க சாம்பிள் வீடியோ பார்த்துருப்பீங்க. எவ்ளோ வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும்னா கமெண்ட்ல வந்து மறக்காம நீங்க வந்து பின் பண்ணுங்க. நாங்க வந்து அத கிளாரிஃபை பண்றோம். அண்ட் இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா மறக்காம வந்து லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. ஸோ இது வரைக்கும் நான் செக் பண்ணதுலேருந்து இது வந்து ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நல்லாவே நாய்ஸ் கேன்சலேஷன் பண்ணுது. நான் உங்களுக்கு இதோட ப்ரைஸ் நம்மளுக்கு எவ்வளோ அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நாங்கள் வந்து அமேசானில் 990க்கு நாங்கள் வாங்கியிருந்தோம். ஆக்சுவலாக இதோட எம்ஆர்பி வந்து 1999 வந்து போட்டிருந்துச்சு. ஸோ இதில் வந்து நாங்கள் ஆஃபரில் வந்து 990 வந்து ப்ரைஸ் வந்து காமிச்சிச்சு. ஸோ அதில் நாங்கள் வந்து வாங்கிட்டோம். இதோட பர்ச்சேஸ் லிங்க் வேணும்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். இதோட லிங்க் பர்ச்சேஸ் லிங்க் வந்து பேஸ்ட் பண்ணியிருப்போம். அண்ட் ஸோ இதே மாதிரி வந்து மோர் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. தேங்க்யூ.